இவர்கள் பொதுமக்களிடையே இந்த மருந்து போய் சென்றடையக்கூடாது என்கின்ற வகையில் உடனடியாக தமிழ்நாடு மருத்துவத்துறை அதற்கு தடை செய்தது. சேல்ஸ் பேண்ட் என்கின்ற வகையில் தடை செய்யப்பட்டு விட்டது. இந்த சந்தேகத்திற்குரிய மருந்து பொதுமக்களை சென்றடையக்கூடாது என்ற வகையிலும் எந்த உயிரிழப்பும் ஏற்படக்கூடாது என்ற உயரிய நோக்கத்தோடும் தமிழ்நாடு அரசு இந்த அதிரடி உத்தரவை பிறப்பித்தது. உடனடியாக மேற்கொண்ட இந்த உத்தரவின் காரணமாய் தமிழ்நாட்டில் யாருக்கும் எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் போனது. தமிழ்நாட்டிலிருந்து ஒடிசா மற்றும் புதுச்சேரி மாநிலங்களுக்கு கோல்ட்ரிப் மருந்து விநியோகிக்கப்படுகிறது என்பது அறிந்து சம்பந்தப்பட்ட மாநிலங்களுக்கும் இது தொடர்பான தகவல்களை மின்னஞ்சல் வாயிலாக தமிழ்நாடு அரசு அனுப்பி நடவடிக்கை எடுக்க அறிவுறுத்தப்பட்டது. இதையடுத்து 3/10/2025 அன்று ஸ்ரீசன் பார்மசியூட்டிக்கல் நிறுவனத்திற்கு பொது நலன் கருதி மருந்து உற்பத்தியை உடனடியாக நிறுத்த உத்தரவு, த ஸ்டாப் ப்ரொடக்ஷன் ஆர்டர் பிறப்பிக்கப்பட்டது. அந்நிறுவனத்தின் அதிகாரிகளால் உடனடியாக அந்த ப்ரொடக்ஷன் நிறுத்தப்பட்டது மட்டுமல்ல, அந்த பார்மசியூட்டிக்கல் நிறுவனத்தின் மருந்து உரிமங்கள் முழுவதுமாக ஏன் ரத்து செய்யக்கூடாது என்கின்ற விளக்கமும் கேட்டு அவர்களுக்கு குறிப்பாணை அனுப்பப்பட்டது. இவ்வாறு தகவல் பெற்ற 48 மணி நேரத்திற்குள் தமிழ்நாடு அரசு மருந்து கட்டுப்பாட்டுகள் துறை மிக துரிதமான நடவடிக்கைகளை மேற்கொண்டு அந்த மருந்து நிறுவனத்தில் புலனாய்வு மேற்கொண்டு சர்ச்சைக்குரிய மருந்தை ஆய்வுக்குட்படுத்தி தயாரிப்பு நிறுவனத்தில் உள்ள மருந்துகளை தமிழகத்தில் விஷத்தன்மையுள்ள வேதிப்பொருள் டைதிலீன் கிளைகால் இருப்பதை கண்டறிந்து அந்நிறுவனத்தின் மருந்து உற்பத்தியை உடனடியாக நிறுத்தி மூடப்பட்டு மேல் நடவடிக்கைக்காக அந்த நிறுவனத்தின் உரிமங்களை முழுமையாக ரத்து செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த தகவல்கள் அனைத்தும் மத்திய பிரதேச மருந்து கட்டுப்பாடு துறைக்கும் உடனடியாக 3/10/2025 அன்று மின்னஞ்சல் மூலமாக மேல் நடவடிக்கைக்கு அனுப்பப்பட்டது. இந்த எல்லா நடவடிக்கைகளும் தகவல் பெறப்பட்ட 48 மணி நேரத்தில் சுகாதார மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் கீழ் செயல்படும் மருந்து கட்டுப்பாடு துறை விரைந்து செயலாற்றி பெரிய அளவிலான பாதிப்புகள் ஏதும் நிகழாத வண்ணம் பாதுகாத்திருக்கிறது. உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.